ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे Hare Krishna, कृष्णा Hare हरे Krishna, कृष्णा Krishna हरे Hare Hare, कृष्णा Hare हरे Rama, राम Hare हरे Rama, राम Rama हरे Rama, राम Hare हरे Hare, हरे Hare हरे Krishna, कृष्णा Krishna हरे Krishna, कृष्णा Hare हरे Hare, कृष्णा Hare हरे Rama, राम Hare हरे Rama, राम Rama राम Rama, हरे Hare हरे Hare, हरे Hare हरे। Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद। नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय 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 द्वैत जय चंद्र द्वैत जय चंद्र जय गौर गौर भक्त भक्त वृंदा। वृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय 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 चैतन्य श्री श्री जय चैतन्य चैतन्य जय जय नित्यानंद। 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 जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत जय चंद्र जय द्वैत गौर चंद्र भक्त जय वृंदा। जय गौर गौर भक्त भक्त। वृंदा। இந்த இந்த ஸ்லோகம் first படிக்கலாம். 148 முடிஞ்சு போச்சு மச்சாஜி. Hare 149. Krishna Mataji, today நூத்தி also we Hare are Krishna going to Mataji, can sharing I very leave nice Mataji? Mataji. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் சாரி லைவ் தேங்க்யூ ஆயிட்டு. மாதாஜி தேங்க்யூ சோ மச் ஹரே பிரபுக்கு கிருஷ்ணா வந்து மாதாஜி ஷேர் பண்ணிட்டேன் Mataji. தேங்க்யூ ஷியோர் மாதாஜி Mataji. தேங்க்யூ தேங்க்யூ சோ so மச் much மாதாஜி ஹரே Mataji. கிருஷ்ணா. Hare Krishna Mataji. 149 Mataji, Hare Krishna. ஆமா ஆமா ஆமாங்க ஆமா. மாதாஜி. ஆமா Okay, okay மாதாஜி, Mataji. நேத்து நேத்து ஒரு கேள்வி கேட்டீங்க மாதாஜி. அந்த 3 பேர் யாருன்னு கேட்டீங்க மாதாஜி. ஆமா யாரு மாதாஜி அந்த பிராமணரும் அந்த சேவகனும் மாதாஜி பலபட்டாச்சாரியார் அந்த 3 பேர் போவாங்களா மாதாஜி? வல்லபட்டாச்சாரியா பிராமணர் இன்னொரு சேவகன் அவங்களுக்கு சேவகன். வேலை செய்வாங்கல்ல மாதாஜி, சேவகன். ஓகே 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 ஆ, ரைட் ஹரே கிருஷ்ணா. ஓ, வேற ஓகே ஏதாவது கெஸ்ட் இருந்தா சொல்லுங்க மேல பாக்கலாம் ஆன்சர் உங்களுக்கு வரும் கொஞ்ச நேரம் ஓகேயா. ஓகே மாதாஜி. அப்புறம் பிரேமா மாதாஜி இல்லையா? ஏன் இருக்காங்க மத்தாஜி? மாதாஜி, இருக்காங்க பிரேமா இருக்காங்க. மாதாஜி பாகவதம் என்ன படிக்கணும்? எடுக்கிறேன் மத்தாஜி வெரி நைஸ் ஹரே எடுத்துக்கோ. கிருஷ்ணா. பிரயாகே ஆஷியா பிரபு கைல வேணிஸ்தா ஸ்நான மாதவா தேக்கியா பிரேம கைல நிருத்ய கானா. பிரயாகயாசியா பிரயாகயாசியா பிரபு பிரபு கைலா. படிங்க படிங்க. வேணிஸ்தான மாதவ தேக்கியா பிரேம கைலையின் ரித்யகானா. அதன் பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பிரயாகைக்கு சென்றார். அங்கே அவர் கங்கையும் யமுனையும் சங்கமிக்கும் இடத்தில் நீராடினார். அதனைத் தொடர்ந்து வேணி மாதவரின் கோயிலை தரிசித்து அங்கே பரவச அன்பில் ஆடி பாடினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளரே கலாவதி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளுரை. பிரயாக நகரம் அலகாபாத் நகரத்திலிருந்து சில மைல் தொலைவில் அமைந்துள்ளது. அங்கு செய்யப்படும் வெற்றிகரமான யாகங்களின் காரணமாக இப்பெயர் பெற்றது. பிரகிருஷ்டோ யோகோ யாகபலம் யஸ்மாத் என்று கூறப்படுகிறது. ஒருவர் பிரயாகத்தில் யாகங்களை செய்தால் அவருக்கு நிச்சயமாக சிரமமின்றி உடனடி பலன்கள் கிடைக்கும். பிரயாகம் அனைத்து புனித யாத்திரை தலங்களுக்கும் அரசரான தீர்த்தராஜா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த புனித தலம் கங்கை மற்றும் யமுனா நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் அங்கு மகாமேளா என்ற திருவிழாவும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளாவும் நடைபெறுகிறது. எப்படியாயினும் ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான மக்கள் அங்கு நீராட வருகிறார்கள். மகாமேளாவின் போது பொதுவாக உள்ளூர் மாவட்ட மக்கள் வருகிறார்கள். மாதாஜி வேற யாரும் படிக்கிறதுனா படிக்க சொல்லுங்க மாதாஜி. பிடிச்சிருக்கோம்.
கும்பமேளாவின் போது இந்தியா முழுவதிலுமிருந்து மக்கள் அங்கு வந்து தங்கி கங்கை மற்றும் யமுனையில் நீராடுகிறார்கள். அங்கு செல்பவர் எவரும் உடனடியாக அந்த இடத்தின் ஆன்மீக தாக்கத்தை உணர்கிறார்கள். அங்கு அமைந்துள்ள ஒரு கோட்டை சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு பேரரசர் அக்பரால் கட்டப்பட்டது. அந்த கோட்டைக்கு அருகில் திரிவேணி என்ற இடம் உள்ளது. பிரயாகையின் மறுபுறத்தில் பிரதிஷ்டானபுரம் என்று அழைக்கப்படும் ஒரு பழைய இடம் உள்ளது. இது ஜூன்சி என்றும் நன்கு அறியப்படுகிறது. அங்க பல துறவிகள் வசிப்பதால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் அது மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி 24 மாதாஜி. சூப்பர் மாதாஜி, எக்ஸலென்ட். ஹரே புதுசா ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கு. பிரயாக்ராஜ் அண்ணா என்ன ஞாபகம் வருது? திருவேணி மாதாஜி. அங்க முடிய கொடுத்துட்டு குளிப்பாங்க. அங்க வந்து பிராமணர் மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க மாதாஜி. பட் நம்ம இஸ்கான் யாத்திரை அந்த டீம் யாருமே இல்லையா இங்க? நதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருமே அந்த யாத்திரைக்கு ராமேஸ்வரத்துல இருந்து மண்ணை எடுத்துட்டு போய் அங்க கலப்பாங்க மாதாஜி. 3 ஓகே. பட் யாத்திரைக்கு வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? இல்லையா? நம்ம வந்து அயோத்தியா யாத்திரையோட பிரயாக்ராஜும் போனோம். அப்ப வந்து என்ன ரொம்ப பியூட்டினா, நீங்க கும்பமேளா போட்டிருக்காங்கல்ல, அது கனெக்ட் பண்றேன். கும்பமேளாக்கு முன்னாடி இஸ்கான் பிரயாக்ராஜ் வந்து கட்டணும்னு பிளான் போட்டாங்க. ஓகே. அப்ப வந்து அவங்களுக்கு ஃபண்ட்ஸே இல்லை. அதனால ஒரு 5 வருஷத்துல ரிட்டர்ன் பண்ணலாம்னு சொல்லி இஸ்கான் பூனேல இருந்து பூனேயோ கரெக்டா தெரியல, ஜூன்னு நினைக்கிறேன், அவங்க பாரோ பண்ணாங்க. அதாவது கோயில் கட்டுறதுக்கு கடனா ஒரு 5 வருஷத்துக்கு கொடுங்கன்னு. ஆனா அந்த கும்பமேளா அப்போ அந்த ரூம்ஸ் ஃபுல் ஆனதுல அவங்க 2 நாள்ல திரும்ப கொடுத்துட்டாங்க கடனை. அப்பனா நீங்க நினைச்சுக்கலாம் எந்த லெவலுக்கு கும்பல் வருவாங்கன்னு. அவ்வளவு அழகான அதாவது 5 ஸ்டார் ஹோட்டலை விட அழகா கட்டியிருக்காங்க இஸ்கான். அண்ட் அந்த ப்ரிமைசஸ்குள்ள நம்ம இஸ்கான் மங்களூர் எப்படி இருக்கோ அங்கேயே ஸ்டே, அங்கேயே வந்து கோயில், ரைட்? அது ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான சிச்சுவேஷன். எக்ஸ்ட்ரலண்டா இருக்கு பிரயாக்ராஜ். ஒருத்தர் அப்படியே பின்னாடியும் யமுனா, அதாவது கெஸ்ட் ஹவுஸ், இந்த சைடு கோயில், இந்த சைடு ஜெகநாத், அந்த சைடு யமுனா நதி. யமுனாக்கும் ப்ரேயர்ஸ் நடத்துவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அதுதான் பியூட்டி. ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்பமாவது சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இஸ்கான்ல ஸ்டே பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். சரிங்களா? யமுனா தேவியா प्रेमा पादे जान पादिया आशे व्यस्ते भट्टाचार्य उठाय दारिया यमुना देखिया प्रेमे पटा जा बीदिया आस्ते व्यस्ते भट्टाचार्य उठाय दरिया. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு யமுனை நதியினை பார்த்த மாத்திரத்தில் அதனில் குதித்தார். பலபத்ர பட்டாச்சாரியார் விரைவாக சென்று மகாபிரபுவை பிடித்து மிகவும் கவனமாக அவரை மீண்டும் மேலே கொண்டு வந்தார். யமுனைக்கு பார்த்தோன்னே ஏன் குதிக்கிறார் அவரு? அவருக்கு அந்த பிருந்தாவன் அந்த ஞாபகம் பிருந்தாவன கிருஷ்ணர் செஞ்ச அந்த லீலைகள் எல்லாம் ஞாபகம் வந்து அந்த மாதிரி அந்த ஞாபகம் வந்துரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி வெரி நைஸ். ஸோ அவருக்கு வந்து பிருந்தாவன் ஞாபகம் வந்துட்டு அந்த பரவச நிலையில அவர் அந்த யமுனை நினைச்சு யமுனை அதாவது கிருஷ்ண பாவம் போவார். அது ஞாபகம் வச்சுட்டே இருக்கணும். இங்க இருக்கிற சைத்தன்யால இருக்கச்சே எப்படின்னா நம்ம சொல்ற மாதிரி ஒரு ரோல் இன்னொரு ரோல் டக்குன்னு மாறுவாங்க. சோ அந்த ஃப்ளோல நம்ம இருந்துட்டே இருந்தாதான் நம்ம அந்த பாவம் புரிஞ்சுக்க முடியும். ஓகேயா? ஏ மாதா தீனா தீனா பிரயாகராஹிலா கிருஷ்ண நாம பிரேமதியா லோகனே ஸ்தாரியா லா. மத தின தின பிரயாகே ரஹிலா கிருஷ்ண நாம பிரேமதியா லோக நிஸ்தாரிலா. மகாபிரபு பிரயாகையில் 3 நாட்கள் தங்கினார். அவர் அங்கே கிருஷ்ணரின் திருநாமத்தையும் பிரேமையையும் விநியோகித்து பல்வேறு நபர்களை விடுவித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து அங்க 3 நாள் தங்கினார். அந்த 3 நாள்ல 3 செகண்ட்லயே அவர் விடுவிக்கச்சே 3 நாள்ல எவ்வளவு விடிப்பாரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மதுர சாலித்தே பாத்தே யதரஹியா கிருஷ்ண நாம பிரேமதியா லோகேர நாச்சாயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மதுரா சரிதே பதே யதா ரஹி ஜாய கிருஷ்ண நாம பிரேமதியா லோகாரே நாசாயா. மதுராவிற்கு செல்லும் வழியில் மகாபிரபு எங்கெல்லாம் தங்கினாரோ அங்கெல்லாம் அவர் கிருஷ்ணர் திருநாமத்தையும் கிருஷ்ண பிரேமையும் விநியோகம் செய்து மக்களை ஆட வைத்தார். ஹரே கிருஷ்ணா வாழ்வாள்.
பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டா, அவங்க வந்து யாரெல்லாம் மதுரா, அதாவது எல்லாருமே என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து அவரு நின்று, யாராவது ஒருத்தர் மறுபடியும் படிங்க அத ப்ரீவியஸ் வெர்ஸ் டிரான்ஸ்லேஷன். மதுரா செல்லும் வழியில் பகவான் நிலைப்பாத நின்ற இடங்களில் எல்லாம் அவர் கிருஷ்ணரின் திருநாமத்தையும் கிருஷ்ணரின் பரவசமான அன்பையும் அருளினார். இவ்வாறு அவர் மக்களை நடனமாடச் செய்தார். சோ என்ன சொல்றாரு அவரு? அதான் என்ன சொல்வாரு அவரு? கிருஷ்ணர் நாமனா என்ன நாம சொன்னாரு? ஹரே கிருஷ்ணா மந்திரம். ஹரே கிருஷ்ணா மந்திரம். ஓகே, ஸ்மால் சேஞ்ச். அவங்க யூஸ் பண்ற ஸ்டைல் அங்க, ரைட்? நித்யானந்தா கிருஷ்ண கிருஷ்ணா சொல்றதால அங்க பெரும்பாலும். பட் எல்லாமே, அதாவது நாமனிஷ்ட பிரபு சொன்னார், இனிமே நம்ம சாப்பாட்டுக்கும் பேர் வைக்கணும். எப்படி அப்படின்னு, கோபால் ரைஸ், கோவிந்தா சாப்பாடு, கோபால் ரைஸ், ரசம் வந்துன்னா நம்ம வந்து இந்த ரசம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என் பொண்ணுக்கு 2 சூட்கேஸ் கொடுத்து அமிச்சேன். நான் ரெண்டுமே ப்ளூ கலர். சோ அதனால வந்து பெரிய சூட்கேஸ் வந்து எங்க அண்ணா வாங்கி கொடுத்தது. அதனால அங்கிள் சூட்கேஸ், அண்ணா சூட்கேஸ் அப்படின்னு சொல்லுவான். மிடில் சூட்கேஸ்ன்னு சொல்றதுக்கு வந்து நான் வந்து ஆரம்பிச்சேன், அந்த கிருஷ்ணா சூட்கேஸ் இல்ல, கிருஷ்ணா கலர் அது, அதனால கிருஷ்ணா சூட்கேஸ். அவ அடிக்கடி இருப்பா, இது காப்பர் சல்ஃபேட் ப்ளூ ஆச்சு, கிருஷ்ணர் அந்த கலர் தான், பரவாயில்ல இதான் கிருஷ்ணா சூட்கேஸ் சொல்லிட்டு பிராக்டிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு பில்லோக்கும் கிண்டல் அடிச்சுட்டு சண்டை போடுவோம். இது பக்கத்துல கிருஷ்ணா பில்லோ, சின்ன பத்துல கொஞ்சம் நிறைய வருஷத்துக்கு முன்னாடி, இது என்னோட கிருஷ்ணா பில்லோ. எதுக்கு சொன்னா, பிரபு சொன்னோடனே ஞாபகம் வருது. அதாவது கிண்டலா சொன்னாலும் கிண்டலா தான் சொல்றோம் வச்சுக்கோங்க, பட் அதுலயும் வந்து ஒரு கனெக்ட் இருக்குன்னு. இப்போ சைத்தன்ய மகாபிரபு எப்படி 3 நாள்ல லிபரேட் ஆனாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வராது. பட் வந்துச்சுன்னா கூட ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. நம்ம நியூ டிவோட்டீஸ் வந்திருக்காங்க கோயிலுக்கு, ரைட்? 3 டிவோட்டீஸ் வந்திருக்காங்க. அதாவது பேட்ச் 3 நினைக்கிறேன் இப்போ. So that means pretty new, right? batch 3 enter ஆன டிவோட்டீஸ்னா என்ன, ஒரு 3 மாசம் தான். நீங்க எல்லாம் வந்திருக்கணும். ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்களுக்கு வந்து கிச்சன்ல சேவை கிடைச்சது என்னன்னா, கரெக்டா ஃபர்ஸ்ட் வந்து அலோவ், பட் என்கிட்ட என்ன உங்களுக்கு தான் தெரியும், எல்லாரும் கெடுத்துருவேன். சோ அதனால கூட்டிட்டு போயிட்டேனா. சோ அப்ப வந்து என்னன்னா, டிடியோட பாத்திரங்கள் வாஷ் பண்ற சான்ஸ் கிடைச்சிச்சு. இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. ஒரே ஒரு தடவை கெஞ்சி கூத்தாடி தார்னிஷி மேம்க்கு வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கு ஒண்டிதான் அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு. இப்ப நினைச்சு பாருங்க, அந்த நியூ டிவோட்டிஸ்க்கு அந்த டிடியோட வெசல்ஸ் வாஷ் பண்ற சான்ஸ் வந்து இஸ் ஆஸ் குட் அஸ் கிளீனிங், டச்சிங் த டிடி. ஏன்னா அவர் யூஸ் பண்ற பிளேட்டு, அதுவும் ஜெகநாத் எல்லாமே. சோ எதுக்கு சொல்றேன்னா, இப்போ அந்த மாதிரி ஒரு 3 நாள் இங்க தங்கர்ச்சியா அவங்களுக்கு அவ்வளவு இருந்தா, அப்போ அந்த எந்த லெவலுக்கு இன்வால்வ்மெண்ட் அவங்களுக்கு டக்குன்னு ஏறும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அதாவது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு வச்சுக்கோங்க. நீங்க கூட வந்தீங்க ஃபர்ஸ்ட் டைம், கிச்சன் என்ட்ரி கிடைச்சிச்சுல்ல நம்மளுக்கு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கே ஒரு கோயில்ல கிடைக்கச்சே, அப்போ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் டைரக்டா அவரே என்டர் பண்றச்சே என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத திங்க் பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட், பூர்வேயேன தக்ஷிணா யைதே லோகவிஸ்தாரிலா பश्चिमा தேசே தைச்சா சுபா வைஷ்ணவ கரிலா. பூர்வேயேன தக்ஷிணா. படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி படிங்க. பூர்வேயேன தட்சிணா தைதே லோக நிஸ்தாரிலா பश्चिमे தேசே தைச்சே வைஷ்ணவ கரிலா. மகாபிரபு தென்னிந்தியாவில் பயணம் செய்த போது எவ்வாறு பல்வேறு மக்களை விடுவித்தாரோ, அவ்வாறே மேற்கு பகுதியில் பயணம் செய்த போதும் பல்வேறு மக்களை வைஷ்ணவத்திற்கு மாற்றினார். பொருளுரை: முன்பு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தென்னிந்தியாவிற்கும் மேற்கு இந்தியாவிற்கும் பயணம் செய்து மக்களை மாற்றினார். அது போலவே தற்போது ஹரே கிருஷ்ண இயக்கமும் மேற்கத்திய உலகின் மக்களை விடுவித்து வருகிறது. பக்தர்கள் நாம சங்கீர்த்தனம் செய்யும் இடங்களில் எல்லாம் மக்கள் விடுவிக்கப்படுகின்றனர். இவை அனைத்து மகாபிரபுவின் கருணையினால் நிகழ்கின்றன. உலகின் ஒவ்வொரு கிராமத்திலும் நகரத்திலும் உள்ள மக்கள் அனைவருக்கும் ஹரே கிருஷ்ண மகாமந்திர கீர்த்தனத்திற்கான வாய்ப்பினை வழங்கி அவர்களை விடுவிப்பேன் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முன்னுரைத்திருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து சவுத் இந்தியா டூர் நம்ம பார்த்துட்டோம். இப்ப நார்த் இந்தியாவுக்கு வராரு. சோ சவுத் இந்தியா முடிச்சுட்டாரு. எப்படியாவது நார்த் இந்தியால வந்து நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு அப்படின்றத பாக்கணும். அடுத்தது என்னது அப்படின்றத பாக்கலாமா? அடுத்தது பெருசா சின்னதா? சின்னதுதான்.
சின்னதா சின்னதான். மாதாஜி, சின்னதா. ओके पाते यहाँ हाया यमुन दर्शना नाहा जापा जिया पादे प्रेम आचेतना हरे कृष्ण यागाम घाया यामुन दरसना தாகம் ஜாம்பேதியா அதே பிரேம ஆச்சிடனா. மொழிபெயர்ப்பு: பகவான் மதுராவுக்கு செல்லும் வழியில் யமுனா நதியை பலமுறை கடந்தார். யமுனா நதியை கண்டவுடனேயே கிருஷ்ணரின் மீதான அன்பின் பரவசத்தில் அவர் உடனடியாக அதில் குதித்து நீரில் மயங்கி விழுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மறுபடியும் அவர் அதே சான்ஸ் கிடைச்சிச்சு. மறுபடியும் அவர் என்ன ஆனாருன்றதை காட்டுறாங்க. சரிங்களா? இதோட நம்ம நிறுத்திக்கலாம். மாஞ்சா கல்பதருபேஷ கிருபா சிந்து பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவிஜய். ஸ்ரீலா பிரபுபாத்